டிபார்ட்மெண்ட் ஆஃப் கன்னடா டியூ குப்பம் யூடியூப் அலைவரிசை நேயர்கள் எல்லோருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் ஒரு கவிதையை பார்க்கவிருக்கிறோம். இந்த கவிதையை எழுதியவர் நண்பர் எம்.எஸ். துர்காபிரவீன் அவர்கள். ப்ரொஃபசர் எம்.எஸ். துர்காபிரவீன் திராவிட பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுகிறார். ஆய்வாளர், ஆசிரியர், கவிஞர் என வெவ்வேறு துறைகளில் மிகவும் ஈடுபாட்டுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் ப்ரொஃபசர் எம்.எஸ். துர்காபிரவீன் அவர்கள். இவர் எழுதிய கவிதை ஒன்றை தமிழில் கரப்பான் பூச்சியின் காதல் என்ற பெயரில் மொழிபெயர்த்திருக்கிறேன். நண்பர்களே, நாம் மனிதர்களாக பரிணாமம் கொள்வதற்கு முன்பு கரப்பான் பூச்சி இந்த உலகத்தில் வந்துவிட்டது என்று அறிவியல் அறிஞர்கள் சொல்கிறார்கள். நம்மை விட மூத்த உயிர் அது இந்த பிரபஞ்சத்திற்கு. இந்த கரப்பான் பூச்சி ஒவ்வொரு நாளும் நம்முடன் நெருங்கி பழகுகிறது. நம்முடன் நாம் இருக்கும் இடத்தில் அதுவும் இருக்கிறது. நம்முடைய சமையலறையில், பொருள்கள் வைக்கக்கூடிய அறையில் அன்றாடம் இயல்பாக தட்டுப்படுகின்ற ஒரு சிற்றுயிர் அது. ஒரு பக்கம் அதை கண்டால் நமக்கு அருவருப்பு வருகிறது. அதே சமயம் நம்மையும் அறியாமல் அது நம்முடன் இருந்து கொண்டிருக்கிறது. நம்மால் அதிகம் விரும்பவும் முடியாத, வெறுக்கவும் முடியாத, இணைக்கவும் இயலாத, துடைக்கவும் முடியாத ஒரு உயிர்தான் கரப்பு. இந்த கரப்பான் பூச்சி போன்றுதான் சில நபர்களும். நம்மால் அவர்களை விலக்கவும் முடிவதில்லை, ஏற்கவும் முடிவதில்லை. ஏதோ ஒரு வகையில் அவர்கள் நமக்கு தேவையாக இருக்கிறார்கள். அவர்கள் நம்மால் தவிர்க்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எப்போதும் நம்முடன் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி ஒரு கரப்பான் பூச்சி அல்லது கரப்பான் பூச்சி போன்ற சில மனிதர்கள் கவிஞர் எம்.எஸ். துர்காபிரவீன் அவர்களை பாதிக்கும் போது அவருடைய படைப்பு மனம் இப்படி அதற்கு மறுவினையாற்றுகிறது. எப்படி மறுவினையாற்றுகிறது? இதோ கவிதையை கே. பவித்ரா அவர்கள் வாசிக்கவிருக்கிறார்கள். கே. பவித்ரா திராவிட பல்கலைக்கழக மாணவி. தமிழ் மொழி மற்றும் மொழிபெயர்ப்பியல் துறையில் முனைவர் பட்ட ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். ஸ்ட்ரக்சரலிசம் போன்ற நவீன கோட்பாடுகளை, புதிய புதிய இலக்கிய கோட்பாடுகளை, சிந்தனை கோட்பாடுகளை, பெரியார் குறித்து, கைலாசபதி அவர்கள் குறித்து, பேராசிரியர் தமிழவன் குறித்து, தமிழின் முக்கியமான சிந்தனையாளர்கள் குறித்து முக்கியமான ஆய்வுகளை முன்னெடுக்கக்கூடிய, தீவிரமான வாசிப்பை மேற்கொள்ளக்கூடிய திராவிட பல்கலைக்கழக ஆய்வு மாணவி கே. பவித்ரா. கரப்பான் பூச்சி கே. பவித்ராவின் குரலில் உங்களுடன் இப்போது பேசவிருக்கிறது. கரப்பான் பூச்சியை பார்த்து பதைப்பு கொண்ட ஒரு மனம் கே. பவித்ராவின் குரல் வாயிலாக உங்களுடன் பேசவிருக்கிறது. இனி கரப்பான் பூச்சிக்கும் கவிஞரும் இருக்கும்போது நடுவில் நான் எதற்கு? நன்றி. கரப்பான் பூச்சியின் காதல். இன்று ஊரிலிருந்து வரும்போதே தெரிந்துவிட்ட விஷயம் அது. பார்த்த உடனேயே புரிந்துவிட்டது. பூட்டை திறந்து வந்தவுடனேயே மாவும் பலாவும் வைக்கிற சமையலறையில் தலைகீழாய் கிடந்த அதனை பார்த்ததும் புரிந்துவிட்டது. உயிர் போய் விட்டிருக்கிறது. சின்னஞ்சிறியதுதான் முதலில் பார்த்தபோது. ஒரு சிறு குழந்தை அது. மாயமாய் வளர்ந்து விட்டிருக்கிறது இப்போது. இருந்தும் என்ன, உயிர்தான் போய்விட்டதே. சமையலறைக்குள் இருக்கையில் எப்போதும் வந்து கொண்டும் நான் கிழித்த லட்சுமண ரேகையை பார்த்து மீசையை சிலிர்த்து திரும்ப போய்கொண்டிருந்த ஜீவன்தான் அது. தான் வந்த அதே பாதையில் மனமில்லாமல். எனக்கு ஒரு சந்தேகம். ஊருக்கு போன விடுமுறையில் அந்த கரப்பு வேறெங்கும் போக முடியாமல் மேலே போய்விட்டதோ? வயிற்றுக்கு இல்லாமல்? இல்லை, மாட்டிக்கொண்டு விழுந்ததா அன்பு எனும் வளையல்? அதற்கென்னவோ பிரியமும் கொள்கிறது பகையை போலவே. எல்லா கரப்புகளும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரிதான், வாசனையும் அப்படியே. எப்படி கண்டுபிடிப்பது இதுதான் அதுவென்று? மனிதர்கள் அறிவதற்கில்லை. அதனுடைய உலகத்தில் இருக்கக்கூடும் அதனுடையதே ஆன ஒரு நியதி. ஒரு கரப்பான் பூச்சிக்கு கூட எவ்வளவு பிரியம் மனிதர்கள் மீது! ரசத்திற்கு தாளிக்கையில் வந்து போய் கொண்டிருந்த ஜீவன் அது. எல்லாம் சரி. இப்போது அறிந்து கொள்வது எப்படி? இருந்து போனது அதுவே தானா, இல்லை வேறொன்றா என்று? எப்போதோ வரக்கூடிய, எப்போது என்று தெரியாத, எங்கோ இருக்கிற, எங்கே என்று அறியாத, கனவில் தென்பட்ட, கைபிடிக்க இயலாத பெண்ணொருத்தி நினைவுக்கு வருகையில் அரும்புகிறது ஒரு சிறு புன்னகை. பெண்களுக்கு கரப்பான் பூச்சிகள் என்றால் ரொம்ப பயமாம். இப்போதே மருந்தடிக்க வேண்டாம் தானே? காதலுக்கு பயத்தின் ஒரு வேலி இருப்பது நல்லது இல்லையா? இருக்கட்டுமா வேண்டாமா? முடிவெதுவும் எடுக்காமல் அப்படியே விட்டுவிட்டு
ஊர் போய் திரும்புகையில் இப்படி ஒரு அவஸ்தை. ஒருவேளை அது செய்து கொண்டது தற்கொலைதானோ? யார் சொன்னது வயிற்றுக்கு இல்லாமல் சாகும்படி? எவன் சொன்னான் இங்கு இருக்க வேண்டுமென்று? என்னதான் நடந்திருக்கும்? எங்காவது போய் தொலைந்திருந்தால்? ஒருவேளை கிடைக்கவில்லையோ இன்னொரு இல்லம்? அப்படியென்றால் இது உயிரிழந்திருப்பது முழுக்க முழுக்க பிரியத்தினால்தான் இல்லையா? தூரமும் கொள்கிறது பிரியத்தை. அன்று செத்தது, காலுக்கடியில் மாட்டியது, கதவிடுக்கில் நசுங்கியது, அடித்து தூக்கி எறிந்தது எல்லாமே இதன் சொந்தங்களாய் இருக்குமோ? அவற்றுள் ஒன்று இதன் ஜோடிதானோ? அப்படியென்றால் இதுவரை வந்ததும் காத்து கொண்டிருந்ததும் சமயம் பார்த்து கொண்டிருந்ததும் எல்லாம் வஞ்சம் தீர்க்கத்தானா? காலமாகி விட்ட பிறகும் இப்படி யோசிக்க வைத்து பழிதீர்த்து கொண்டு விட்டதா என்ன? மிகுதியான அன்பும் வஞ்சத்தின் இன்னொரு வடிவம்தானோ? இல்லை பகைமைதான் தென்படுகிறதா? அன்பை போலவே துடைப்பத்தால் கூட்டி வாரி வெளியே வீசினேன். அதன் சடலம் இருக்கவில்லை நான் பூட்டிவிட்டு கிளம்பும்போது.